RX பொறுத்தளவுக்கு மொத்தம் 13 ஸ்க்ரூ வரும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 மொத்தம் 13 ஸ்க்ரூ இருக்கு. 13 ஸ்க்ரூவில் குட்டையாக இருக்கிற ஸ்க்ரூலாம் மேக்னெட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு வந்து குட்டையாக இருக்கிற ஸ்க்ரூ எல்லாம் வரும். ஸோ அதை மட்டும் தனியாக பிரிக்கிறேன். இந்த 6 ஸ்க்ரூ வந்து மேக்னெட் கேஸ் சைடில் போகும். 1 2 3 4 பெரிய ஸ்க்ரூ எல்லாம் அவுட்டரில் வரும். 2 3 4 5 13 ஸ்க்ரூ போட்டாச்சு. இப்போ இது வந்து லைட்டாக டைட் வைக்கணும். அதுக்கப்புறம் இம்பேக்ட் போட்டு நம்ம டைட் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு வந்து நான் ஸ்க்ரூ ட்ரைவர் எடுக்காமல் 8 பிட்டும் இது ஸ்டார் பிட்டும் 8 ஸ்பேனர் எடுத்துக்கேன். டீ எடுத்திருக்கேன். கிறிஸ் கிராஸ் ஆப்போசிட் சைடில் டைட் பண்ணுங்க. இப்போ அவுட்டரில் இருக்கிறது எல்லாமே டைட் பண்ணிடுங்க. அப்போதான் இன்னர் வந்து பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பேஸ்ட் வெளியே பிதிங்கிட்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கடைசியாக தொடச்சிக்கலாம். பேஸ்ட் கம்மியாக மட்டும் இருந்துடக்கூடாது. கேஸ் இறங்குது உள்ள சக்குன்னு, அதான் டிக்குன்னு சத்தம் வருது. அவுட்டர் ஸ்க்ரூ எல்லாம் நம்ம டைட் பண்ணிட்டோம். இப்போ இன்னருக்கு போவோம். இன்னரில் ஆல்ரெடி நம்ம 2 இது வந்து சும்மா நார்மல் டைட் வச்சோம். இப்போ எல்லாமே நல்லா டைட் ஆச்சு. 2 இது மோஸ்ட்லி இன்ஜின் ஸ்க்ரூ கிட் வந்து புதுசே வாங்கி போடுங்க, இல்லை பழசில் எப்படி மரம் இருக்குன்னு தெரியாது. ஓகே, எல்லாமே டைட் வச்சாச்சு. இப்போ இம்பேக்டில் வந்து எல்லாத்தையும் வச்சு டைட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா ஸ்க்ரூவும் நம்ம டைட் பண்ணியாச்சு. இப்போ கிராங்க் எப்படி சுத்துதுன்னு பார்க்கணும். ஓகே, ஜாப் டன். வேலையெல்லாம் ஓரளவுக்கு முடிச்சாச்சு. அடுத்த ஆயில் சீல், இந்த பக்கம் இருக்கிற ஆயில் சீல் போடணும். கிளச் கம்பார்ட்மெண்ட்ல இருக்க ஆயில் சீல். ஸோ இங்கே வரும், இந்த இடத்துல வரும். இது போடும்போது மேலே பேஸ்ட் வந்து லைட்டாக அப்ளை பண்ணிடலாம். இது காயறதுக்கு மட்டும் கொஞ்சம் விழுவிழுன்னு இருக்கிறதுனால ஈஸியாக இறங்கிடும். இறங்கி காஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்குமோ பிடிச்சிக்கும்.
அடுத்த கேஸில் இருக்கிற கிளச் கவரில் இந்த ஆயில் சீல் ஒன்று வரும். இது வந்து கிக்கர் ஆயில் சீல். இதுக்கு லைட்டாக பேஸ்ட்டு போட்டு வேண்டியதான். இந்த கேஸ் ஃபுல்லாகவே நல்லா பஃபிங் பண்ணது, அதனால் பலான்னு இருப்பாப்புல. இது பஃபிங் பண்ணி அரௌண்ட் ஒரு 6 months இருக்கும். வண்டியை கழட்டினோடனே கழுவிட்டு கேஸ் எல்லாத்துக்குமே நான் வந்துட்டு பஃபிங் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் இவ்வளோ பலான்னு இருப்பாப்புல. ஓகே, கிக்கர் ஆயில் சீல் அடிச்சாச்சு. உள்ள எல்லாம் எவ்வளோ தூசியாக இருக்குது. 6 மாதத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணது, அப்படியே கமிட்டி போட்டு வச்சுருந்தேன். பலான்னு இருப்பாப்புல. திருப்பி ஒரு தடவை பாலிஷை போட்டு ஏற்றிடணும். இதுதான். இப்போ கிக்கரை போட்டு வைக்கிறோம். அதாவது கிக்கரை இந்த பொசிஷனில் வச்சுக்கோங்க. அதாவது இந்த கொண்டி இருக்குல்ல, இது வந்து இதுக்குள்ளே போகணும், இது வந்து இந்த அவுட்டர் சைடில் இருக்கணும். இது மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. டிவிசியும் கரெக்டாக தான் இருக்குது. இப்போது இதை அப்படியே வளைச்சு இந்த ஹோலில் கொண்டு வந்து விடணும். ஓகே,